ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தீபாஸ் டீ டைம் vlog. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இடத்த பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கும். இது மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு கீழே தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள், கிளியராக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் பயமே இல்லாமல் என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் மாத்தூர் தொட்டி பாலம் வந்தால் இங்கேயும் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.